வெல்கம் பேக் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து எல்ஜி ஃப்ரண்ட் லோடில் வந்து ட்ரம் வந்து ரன்னிங் ஆகிறப்ப கஸ்டமர் வந்து சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது என்ன ரீசனால சவுண்ட் வருது நம்ம காட்ட போகிறோம். இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன சவுண்டு கேட்டிங்கன்னா வந்து பேரிங்கோட சவுண்ட், அதாவது வந்து ட்ரம்முடைய ஹப்பில் வந்து பேரிங் ஃபிட்டாக இருக்கும் அதோட சவுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்க கேபினெட்டை ஃபஸ்ட்டு கழட்டுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரம்மவே தனியாக வந்து வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டோனு அந்த வெயிட் எல்லாமே நம்ம உள்ளே வச்சு கழட்டிட்டோம்னா நம்மளுக்கு தூக்குறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ட்ரம் இல்லாட்டி ரொம்பவே வெயிட்டா இருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து மேக்னெட் ப்ளஸ் வந்து காயில் இருக்கும். அதையும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணி செப்பரேட்டாக வச்சிருங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம் நம்ம உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து கழட்டியாச்சு, வெளியே வச்சு கூட கழட்டலாம், கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ட்ரம்மை கழட்டினதை வெளியே வந்து டப்பை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணணும். ஏன்னா உள்ள இருக்க ட்ரம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீல் ட்ரம் கிட்ட தான் வந்து உங்களுக்கு வந்து பேரிங் வந்து லாக் ஆயிருக்கும். டோட்டல் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் பேக்னு சொல்லிட்டு ரெண்டு பேரிங்குமே வரும். ரெண்டுமே சேஞ்ச் பண்ணிடுறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். பேரிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்பர் அது மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதோடைய நம்பர் என்ன நம்பர் இருக்கோ அதை தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து ஆயில் சீலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் சீலில் உங்களுக்கு சைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் நினைக்கலாம் பேரிங் போனதுக்கு எதுக்கு ஆயில் சீல் நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மெயின் பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் சீல் போனால் மட்டும்தான் உங்களுக்கு பேரிங் போகிறதுக்கு 100% சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து ஆயில் சீலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து தண்ணியை வந்து பேரிங்குள்ளே விடாமல் இருக்கிறதுக்காண்டி தான் ஆயில் சீல். இந்த ஆயில் சீல் காரணம் போகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்மில் வந்து ஓவர் வெயிட், அதாவது வந்து லிமிட்டடாக போடணும் வெயிட், அது வந்து நம்ம லிமிட்டடாக போடுறது கிடையாது. அதனால இந்த லேயர் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அமுங்கிரும். அதனால வந்து பேரிங்குக்குள்ள தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகி உள்ள போய்கிட்டு இருக்கும். இந்த பேரிங்குடைய சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மிஷினுக்குமே சரி சைஸ் வைஸாக வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். இது பார்த்தீங்கன்னா வந்து 8 kg எல்ஜி இன்வெர்டர் மாடல், அதாவது வந்து டைரக்ட் டிரைவ் மாடல். அதனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த அளவுக்கு வந்து பேரிங் வந்து ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஐஎஃபிக்கும் சரி, சாம்சங்குக்கும் சரி, பேனாசோனிக்கும் சரி, போஷுக்கு வந்து நீங்கள் கழட்ட முடியாது. அது வந்து மோல்டட் ட்ரம் தான் வரும். ட்ரம் தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா எப்படி மேக்னெட் ப்ளஸ் காயில் கழட்டினீங்களோ அதே மாதிரி வந்து ரிட்டர்ன் ஃபிக்ஸ் பண்ணிருங்க. காயில் எந்த ஒரு டேமேஜ் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து பவர் வந்து ஃபிளக்சுவேஷன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டர்னிங் பண்ணுறதுல உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு டர்னிங் ஆகுது. அதே மாதிரி சவுண்ட் வந்து சுத்தமாகவே வராது. அதே மாதிரி வந்து ஒரு தடவை மிஷின் வந்து ஆன் பண்ணி ட்ரைல வந்து நம்ம செலக்ட் பண்ணி பார்த்துருவோம். அதாவது வந்து ஸ்பின் மோட்ல செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்துட்டோம்னா சவுண்ட் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிடும். நம்மளுடைய சர்வீஸ் பார்த்தீங்கன்னா வந்து பெங்களூர் ஃபுல்லாக வந்து அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் வந்து நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. வந்து டேரெக்டாக வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் வந்து நம்மகிட்ட கேட்டுக்கலாம். அதே மாதிரி திருநெல்வேலி தூத்துக்குடியில் இருக்கவங்களுக்கும் சரி கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிஷின் வந்து ரன்னிங் ஆகிறது உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே மைல்டாக காமனாக வர எல்ஜியில் வர சவுண்டு, மோட்டர் டைரக்ட் டிரைவில் வரக்கூடிய சவுண்ட் வந்து உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு கேட்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்து சவுண்டு நம்ம ரன்னிங் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100% வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. எப்பயுமே சரி சிங்கிள் பேரிங் போயிடுச்சுனாலும் சரி நீங்கள் டபுள் பேரிங் சேஞ்ச் பண்ணுறது ரொம்பவே பெட்டர் தான். ஏன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் தான் போகுமே தவிர பட் ரிட்டர்ன் வந்து கழட்ட வேண்டிய தேவை இருக்காது. ஏன்னா ஒரு பேரிங்ல வந்து அலைன்மெண்ட் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரியுமே 100% வந்து ஒன்று சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமும் இன்னொன்று போகிறதுக்கு வந்து 100% நிறையவே சான்சஸ் இருக்கு. ப்ளஸ் ஆயில் சீல் வந்து கண்டிப்பான முறையில் நீங்கள் கரெக்டான சைஸ் பிராண்டாக நீங்கள் வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து ப்ராப்ளம் எதுவும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவில் வேறு எதனா வச்சுட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.